ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரெசின் ஆர்ட் மெட்டீரியல் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நான் ரெசின் ஆர்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் கைஸ். இந்த பார்சல் ஆர்டர் பண்ணதுலேருந்து எப்படா இந்த பார்சல் வரும், எப்படா ஓப்பன் பண்ணலான்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இது ஆல்ஃபபெட் மோல்டு தான், கீச்செயின் மேக் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து 8 இன்ச்சில் இது வந்து ஒரு ரவுண்ட் மோல்டு. ரவுண்டாக கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இருக்கும் உள்ளுல. அண்ட் தென் இது வந்து கீச்செயின் மோல்டு ரவுண்டு. நெக்ஸ்ட்டு ஹார்ட் ஷேப் மோல்டு. ரெண்டு சைஸில் குட்டியாக ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன் உட்டனில். அடுத்தது கோல்ட் அண்ட் சில்வர் ஃப்ளேக்ஸு. இது வந்து ஜுவல்லரி மேக் பண்ணுற மோல்டு. இது வந்து மிக்சிங் கப்பு, இதுவும் சிலிக்கானில் தான். இது பிரேஸ்லெட்டோட பேஸு, ரெசின் பிரேஸ்லெட் பண்ணுறதுக்காக. ஹீரோயின்ஸ் வந்தாச்சு. ரெசின் அண்ட் ஹார்ட்னர், ஆர்ட் ரெசின்ஸ். இது 2:1 தான் வாங்கியிருந்தேன். 500 கிராம் அண்ட் ப்ளஸ் வந்து 250 கிராம் ஹார்ட்னர் இது வாங்கியிருக்கேன். தென் வந்து யூவி ரெசின் அண்ட் யூவி டேப்பு. நெக்ஸ்ட் வந்துட்டு சில்வர் கீச்செயின்ஸ். ஆல்ரெடி என்கிட்ட கோல்டு இருக்குது, சில்வர் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ கீச்செயின் மேக் பண்ணுறதுக்கான ரிங்ஸு. நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து ஸ்டீல் ஸ்டாண்டு, கோல்டு ஸ்டாண்டு. நெக்ஸ்ட்டு 12 செட் ஆஃப் கிளிட்டர்ஸ் தான். இது வந்து ஹார்ட் ஷேப் மோல்டு, கீச்செயின் மேக் பண்ணலாம். ட்வீசர். நெக்ஸ்ட் வந்து ஹோல் போடுறதுக்கான மெஷினு. பபிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கான ஸ்ப்ரே இது. நெக்ஸ்ட் வந்து மைக்கா பவுடர்ஸ் வந்து 12 கலர்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து மிக்சிங் ஸ்டிக் தான், ரீயூசபிள் ஸ்டிக்கு. தென் ஃபைனலாக வந்துட்டு ரெசின் ஆர்ட் செஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான டூல் இது. அவ்வளோதான் கைஸ். ஆக்சுவலாக வந்துட்டு யூவி லேம்பு ஆர்டர் பண்ணால் ஆனால் அவங்க வந்து வைக்காமல் விட்டுட்டாங்க. சீக்கிரமாக வந்து ரெசின் ஆர்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். டாட்டா.